ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்ரின் சமையல். வீட்லேயே ரோட்டு கடை ஸ்டைலில் எக் கொத்து பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து வணக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை பொன்னிறமாற வரைக்கும் சால்ட் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது பாதி வணங்கிருச்சு. அது கூட ஒரு கை கருவேப்பிலை சேர்த்து 2 வதக்கிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து அதையும் நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இது கூட பொடியை நறுக்கிய தக்காளி 2 சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 1.5 தக்காளி போதுமானது. இப்போ இது லைட்டாக வதங்கிருச்சு. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருள வதக்கிக்கோங்க. பச்சை வாசம்லாம் போயிடணும். இப்போ நான் 3 முட்டை உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். 4 பரோட்டாவை நான் பிச்சு வச்சுருக்கேன் சின்னதாக. அது இது கூட சேர்த்து 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து கொத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொத்தி விடுங்க. இல்லைன்னா ஒரு ஷார்ப்பான கிளாஸ் எடுத்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் கொத்தி விடுங்க. அப்போ தான் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கிற இந்த பரோட்டாலாம் நல்லா இந்த வெங்காயம் முட்டை கூட சேர்ந்து சின்ன பீசஸாக கட்டாகி சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கொத்தி விட்டாச்சு. வீட்லேயே அட்டகாசமாக ரோட்டு கடை ஸ்டைலில் முட்டை கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி இறக்குனா வாவ்! நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.